ஆயுர்வேதிக் கிளினிக். வணக்கம், நான் ஆயுர்வேத டாக்டர் கார்த்தியன் பேசுறேன். கே ஆயுர்வேதம் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. நம்ம லாஸ்டா 2 வீடியோவில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வரக்கூடிய பசியின்மை, ஃபீவர் இதெல்லாமே பார்த்துட்டு வந்தோம். கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருமல். குழந்தைகளுக்கு வரக்கூடிய முக்கியமான வியாதிகளில் இதுவும் ஒன்று. ஸோ அந்த குழந்தைக்கு இருமல் வந்துட்டுனா ஹோல் அந்த ஃபேமிலி உள்ள மெம்பர்ஸ் எல்லாருமே ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. ஸோ அந்த குழந்தை இருமல் வந்துச்சு, இருமும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலியில் என்ன பிரச்சனை இருக்குமோ யாது இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலே இருப்பாங்க. இதை ஆயுர்வேதத்தில் காசம் அப்படின்னு தான் சொல்லியிருக்குது. இதில் பித்தமும் கஃபமும் அதிகமாக இருக்கனால வரக்கூடியதான் இந்த இருமல் அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதத்தில் அழகாக சொல்லியிருக்கு. இதோட காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்ஃபெக்ஷனால் வரலாம். வைரல் இன்ஃபெக்ஷன் இருக்கனாலாம், ஏதாவது ஒரு சைனஸ் ப்ராப்ளங்கள் இருக்கலாம், அலர்ஜி மாதிரியா இருக்கலாம், அல்லது ஆஸ்மா மாதிரியா இருக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக குழந்தைகளுக்கு சூடு, அதாவது அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டது சரியாக ஜீரணம் ஆகாதனால அந்த ஆசிட் மேலே வந்துடும். ஸோ அதனால கூட அந்த இருமல் வரலாம். சில குழந்தைங்க இருமல் வாமிட்டிங் சென்சேஷன் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில ஃபாரின் மெட்டீரியல்ஸ், அதாவது சின்ன குழந்தைகள் விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு டாய்ஸையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு காயின் அதை வாயில் போட்டு அதனால கூட இருமல் வரலாம். ஸோ என்ன காரணம்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா கண்டிப்பாக குழந்தை நார்மலுக்கு வந்துடும். காஃபோட ஒரு முக்கியமான ஒரு 3 பாயிண்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீப்பான ஒரு காஃப் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூச்சு குழாயில் சளி இருந்துச்சுன்னா டீப்பாக நமக்கு ஒரு இருமல் இருக்கும். அதாவது குத்து இருமல் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது நெஞ்சில், அதாவது மூச்சு குழாயில் சளி இருந்தால் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த தொண்டையை நல்லா டைட்டாக பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனாலேயோ இல்லை கிருமி தொந்தரவுனாலே அந்த காஃப் இருக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து 3வது பார்த்தீங்கன்னா காஃபோட இந்த இடத்துல ஒரு சின்ன அரிப்பு மாதிரி இருக்கலாம். ஸோ அது தொண்டையோட அரிப்பு அல்லது கரகரப்பு, அதனால கூட அதாவது சின்ன குழந்தைகளுக்கு தொண்டையில் ஏதோ நம்ம அரிக்கிற மாதிரி இருக்கும், அதனால கூட காஃப் வரலாம். அது மெயினாக அந்த ஹீட்னால தான் இருக்கும். அந்த தொண்டையில் அரிப்பு வர்றது அந்த ஹீட்னாலையும் இருக்கலாம். இந்த 3ஐயும் நம்ம காஃப் எதனால வருதுங்கிறத நம்ம நோட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் மெத்தடுகளை எடுத்துக்கலாம். அப்புறம் இதோட சிம்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக அளவுக்கு அதிகமான காஃப் இருக்கும். நீங்கள் பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இருமல் சதா இருமிக்கிட்டே இருக்கும் குழந்தைகள். அப்புறம் மூக்குலேருந்து சில குழந்தைகளுக்கு ரன்னிங் நோஸ் மாதிரியா இருக்கலாம், மூக்கு ஒழிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கலாம், காது வலி இருக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை இந்த சளி பிடிச்சாலும் நமக்கே தெரியும், நம்மளே பெரியவங்களே எவ்வளோ அசதியாக இருப்போம் அப்படின்ட்டு. ஸோ குழந்தைங்களும் அசதி இருக்கலாம், டயர்ட்னஸ் இருக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சோர் த்ரோட்டு, அதாவது த்ரோட்டில் ஏதோ சம் உணர்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கலாம். அப்புறம் நம்ம யாருக்குமே சொன்ன மாதிரி பசியின்மை, அனரக்சியா அதுவும் இருக்கலாம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா காமனாக சளிக்கு இருக்கக்கூடிய சிம்டம் தான். இதுதான் குழந்தைகளுக்கும் இருக்கும். அப்புறம் நம்ம ஹோம் ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பசியின்மைக்கு சொல்லியிருப்போம் நெய். ஸோ இதுலேயும் நெய் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதாவது 1 டீஸ்பூன் நெய்யில் ஒரு 2 கிராம் அல்லது ஒரு 5 கிராம் வரைக்கும் மிளகு சேர்த்து அதை குழந்தைக்கு குடிக்க சொன்னோம்னா இம்யூனிட்டி பவரும் நல்லாயிருக்கும், ஜீரணசக்தியும் நல்லாயிருக்கும், அந்த சளியுமே உங்களுக்கு கரைஞ்சி வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா. அப்புறம் 2வது பார்த்தீங்கன்னா துளசி உங்களுக்கு தெரியும், நம்ம சளிக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடியது. ஸோ துளசியை அப்படியே மென்று சாப்பிடலாம். இல்லைன்னா துளசியை ஒரு டீ மாரியா போட்டு நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னாலுமே அந்த சளியோட தாக்கம் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதிமதுர பொடி, அதை வெந்நில கலந்து சாப்பிட்டாலும் அது அல்சருக்கும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு சளிக்குமே நல்லாயிருக்கும். அடுத்து 3வது தேன். கண்டிப்பாக நம்ம சளி இருமலில் தேன் அற்புதமான வேலை செய்யக்கூடியது. அதாவது சிலவங்களுக்கு சோர் த்ரோட்டாக இருக்கலாம், அல்லது அந்த த்ரோட் ரொம்ப ட்ரைனஸாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம், அல்லது ஒரு வறட்டு இருமல் மாதிரியா இருக்கலாம், ட்ரை காஃப் மாதிரியா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான கண்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தேன் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஸோ தேனில் நம்ம சுக்கு பொடி கலந்து கொடுக்கலாம். தேன், இஞ்சி சாறு, மிளகு இந்த 3மே கலந்து கொடுக்கலாம். தேன் அப்புறம் பட்டையை பொடி பண்ணி அதுவும் நமக்கு கொடுக்கலாம். அப்புறம் திப்பிலி சூர்ணம், தேன் இந்த இதையும் கலந்து கொடுக்கலாம்.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சளியை வந்து குறைக்கவும் செய்யும். அது மாதிரி த்ரோட்டில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் புண்ணு மாதிரியா இருந்தாலுமே அதையுமே சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. இதெல்லாமே கொடுக்கும்போது சளி ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். இல்லை உங்களுக்கு ட்ரை காஃப் இருக்குனாலுமே அதுவுமே குறையக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஆயுர்வேதிக் ஷாப்பில் கிடைக்கக்கூடிய மெடிசின்ஸ் பார்த்தீங்கன்னா தாலுசாதி சூர்ணம் இருக்குது, சிதோபலாதி சூர்ணம் இருக்குது, அப்புறம் ஹிங்கு வச்சாதி சூர்ணம் இருக்குது, கற்பூராதி சூர்ணம் இருக்குது, சுதர்சனம் சூர்ணம் இருக்குது. இது போக வந்து அரிஷ்டம் பார்த்தீங்கன்னா கனகாசம் இருக்குது, வாச அரிஷ்டம் இருக்குது, அப்புறம் வாச அவலேகம் இருக்குது, அப்புறம் வந்து நம்ம சளி இழக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா திப்பிலி ரசாயனம் இருக்குது, சவனப்பிராஸ் லேகியம் இருக்குது, அகஸ்திய ரசாயனம் இருக்குது. ஸோ நம்ம வந்து சளியை வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் நம்ம குறைச்சிட்டு இந்த மாதிரியான நம்ம லேகிய ஐட்டங்கள்லாம் நம்ம வந்து குழந்தைகளுக்கு தொடர்ந்து கொடுக்கும்போது குழந்தையோட இம்யூனிட்டி பவரும் நல்லா இருக்கும், ஜீரணசக்தியும் நல்லா இருக்கும். அதோட வரக்கூடிய சளி இருமல் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. கண்டிப்பாக இருமல் வந்து இந்த வீடியோவில் வந்து இருமல் சம்மந்தமாக உள்ளதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.